Hi friends, welcome back to our channel Veedu Veettumanai Sandhai. So in this video, we will see a luxurious 3BHK Duplex house and details. Actually, in the house, we will see the front elevation and a beautiful look. We will see the video in the house and the full details. Subscribe to the channel and press the bell icon. So that we will see the next video notifications. So we will see all over the Tamil Nadu plots available. Houses enga sale ku available irukku idu pathina details vandu nama regular update pannite da irukum so neenga subscribe panni vechirundha mattum dhaan ungalku regular updates kedachite irukum. In the house oda land area 1200 square feet and build up area 1175 square feet. So ground floor oda build up area mattume namakku 744 square feet and first floor pathina 431 square feet la vandu build pannirukanga. So namakku vandu front la vandu or portico vandu available a irukku. Indha portico oda size pathina namakku 10 feet by 12 feet la vandu provide pannirukanga. Nalla or spacious ana car parking da. In the portico, we have a matte finish and tiles provide a contrast color. So, we have a beautiful look. And the main door, we have a wood and teak wood provide and varnishing and a glossy finish. So, we have a main door for safety purpose. Again, we have a grill gate provide. So in the 3BHK duplex house pathina or semi furnished house da. So namakku ulla living hall lae pathina TV unit vandu provide panirukanga adellama vandu namakku pooja cupboard koduthirukanga and rooms lae pathina namakku vandu cupboards available a irukku. In the house vandu namakku or duplex house abindranaala nama first floor ku poradhukana staircase vandu inbuilt nama house ulle irukum and actually ipo nama paathirukkadhu indha house oda living hall da. So living hall loda size pathina namakku 10 feet by 14 feet 5 inch la vandu provide panirukanga. In the hall, we have a spacious hall. So, in the spacious hall, we have a window that provides a lot of space so that we have sunlight and ventilation problems. In the hall, we have a TV unit and a pooja cupboard. We have a space in the hall. So, that is very important. So, we have a cupboard in the hall. We have a size of the hall. So, that is the same thing. We have a spacious hall. Even though we have a pooja cupboard and TV unit, இட்ல ஹால்ல இன்பில்டா இருந்தாலும் நமக்கு ஹால் வந்து நல்ல பெருசா ஸ்பேஷியஸாவே இருக்கு பாக்கும்போது. Hi friends, attention. We are going to launch the site path details. Actually, in the site path, we are on road side. We are Trichy Ring Road. That is Trichy Ring Road and Pudukota Highway. We meet the point of this side. Now, you can see the video images, 3D images. So, we are going to construction works. So, we are going to see the construction works. We are going to see the site for 1 week. That is why we are going to see the booking. So, customers are on road. We are going to see the booking. Construction work la mudiyiradhukku munnadi nama vandu site vandu booking panni nama mudichiruvom nama pandra ella site me pathinga DTCP approval da. So idhila pathinga central la vandu 3 acre ku edam odiki park mattume periya level la plan panni build pannirukkom square feet pathinga 950 rupees la irundhu start agudhu. So ungalku vandu indha site vandu pidichirukku appdi nenachina odane vandu screen la theriyra number ku vandu contact panni unga booking vandu confirm pannikonga ena vandu site vandu bayangara fast booking la poiterukku. அடுத்து நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூம் தான். ஆக்சுவலா இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா நமக்கு 9 feet by 12 feet ல வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ பெட்ரூமோட வால் பெயிண்டிங் கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு ஹால்ல வந்து என்ன வால் பெயிண்டிங் வந்து ப்ரொவைட் பண்ணிருந்தாங்களோ அதே சேம் யூனிஃபார்மிட்டியை வந்து இங்கேயும் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி தான் டைல் செலெக்ஷனும் நமக்கு ஹால் கிச்சன் அது எல்லாத்துலேயுமே பாத்தீங்கன்னா சேம் டைல்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம் இது வந்து ஒரு செமி ஃபர்னிஷ்டு ஹவுஸ் அப்படின்னு. ஸோ செமி ஃபர்னிஷ்டு ஹவுஸ் அப்படின்றனால நமக்கு ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கபோர்ட்ஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கபோர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இல்லை மிரர் ஒர்க்ஸ்லாம் வச்சு நீட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ரூமில் இருக்கக்கூடிய ஒரு அட்டாச்சு பாத்ரூம் தான். ஸோ அட்டாச்சு டாய்லெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து ஒரு வாஷ் பேஷனும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம டைரக்டாக என்ட்ரி ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸில் இருக்கக்கூடிய கிச்சன் ஸ்பேஸ் தான். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாடுலர் கிச்சன் வரும். ஸோ ஒரு கிச்சன் வந்து அந்த கபோர்ட்ஸ் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டான ஒரு ரெட் கலரில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு ஃபீல் குட்டாக இருக்குது நல்ல ஒரு எந்துவாக இருக்குது வைப்ரண்ட்டான கலரில் வந்து கொடுத்துருக்கனால நம்ம வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம வந்து கிச்சனில் வந்து ஒர்க்ஸ்லாம் பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்குது.
நமக்கு இது வந்து ஒரு மாடுலர் கிச்சன் அப்படின்றனால ஸ்டோரேஜ்க்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா பிகாஸ் நிறைய கபோர்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ஸோ ஸ்டோரேஜ் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இருக்காது. அண்ட் கிச்சன்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சைடு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம டைனிங் டேபிள் போட்டு டைனிங் ஏரியா கூட நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்தளவு ஸ்பேஸ் வந்து தாராளமாகவே இருக்குது. ஆக்சுவலாக இந்த கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு 9 feet by 14 feet 5 inch வரும். நமக்கு வந்து கிச்சனில் கவுண்டர் டாப் பார்த்திங்கன்னா கிரானைட் கவுண்டர் டாப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜிங்க் பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக 2 windows வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிச்சன் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்பேஸ் தான். ஸோ அங்கே வந்து வென்டிலேஷன் அண்ட் சன்லைட் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கணும் டெய்லியும். ஸோ அதனால 2 windows கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப குட்டான விஷயம். ஆக்சுவலாக நம்ம ஒரு ஹவுஸ் அப்படின்னு எடுத்துட்டாலே முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து கிச்சன் தான். ஸோ கிச்சன் வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்கா, அண்ட் வந்து கபோர்ட்ஸ் நிறையா இருக்கா, விண்டோஸ் இருக்கா, இதெல்லாமே தான் நம்ம மெயினாக வந்து பார்ப்போம். அது எல்லாமே இந்த கிச்சனில் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஹவுஸை வந்து மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். அவர் சைட் விசிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டார் கேஸ் கீழே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து இருக்குது. அதை வந்து அவங்க வந்து கபோர்டாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அந்த பிளாக் கிரானைட்க்கும் ஒயிட் கலர் வால் பெயிண்டிங்கும் நல்ல கான்ட்ராஸ்டான நல்ல ஒரு ரிச்சான லுக் வந்து நமக்கு கொடுக்குது. நம்மளோட இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து என்டர் ஆகிட்டோம். இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரோட பில்டப் ஏரியா பார்த்திங்கன்னா 431 square feet. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா 2 bedroom 1 toilet வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்டர் ஆகிருக்குது இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய 1 of the bedroom தான். ஆக்சுவலாக இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 9 feet by 12 feet வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து நமக்கு வந்து கபோர்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா 3 roomலேயுமே கபோர்ட்ஸ் வந்து காமனாக அவைலபிளாக இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களோட பிளாட் வந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து பண்ணி கொடுப்போம். ஸோ நீட்டாக வந்து நீங்கள் பிளான் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அழகாக பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் வந்து நம்ம நம்பர் ப்ரொவைட் பண்ணுறோம், அதுக்கு காண்டாக்ட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்டர் ஆகிருக்குது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செகண்ட் பெட்ரூம் தான். ஆக்சுவலாக இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு 10 feet by 12 feet வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சேம் இங்கேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கேபினன் அண்ட் கபோர்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நமக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஓப்பன் டெரஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ சின்னது அப்படின்னு சொல்ல முடியாது, உள்ளே என்ட்ராகி பார்த்தா தான் தெரியுது அது வந்து நல்ல ஒரு பெருசான டெரஸ் தான் அப்படின்றது. அண்ட் இந்த ஓப்பன் டெரஸ் இல்லாமல் நமக்கு மேலே ஸ்டார் கேஸ் மூலயமா ஏறி போனோம்னா இன்னொரு டெரஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஹவுஸ் பார்த்தின டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ், இந்த ஹவுஸ் எந்த லொக்கேஷனில் இருக்குது, இது பார்த்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் வந்து இந்த ஹவுஸோட ஓனரோட நம்பர் தான். ஸோ நீங்கள் ஓனர்கிட்டே டேரெக்டாக வந்து இன்ட்ராக்ஷன் வச்சுக்கலாம். நம்ம சேனலில் ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீடெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக உங்களோட ப்ராப்பர்ட்டி ஒரு ஹவுஸ் வந்து சேல் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க. நம்ம சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு 10 to 15 days வந்து நம்ம சேல் பண்ணி முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பிளென்டி ஆஃப் கஸ்டமர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க ப்ராப்பர்ட்டி வந்து தேடிக்கிட்டு. ஸோ அதனால் நம்ம சேனல் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ்க்கு போய் உங்கள் ப்ராப்பர்ட்டி அந்த ஹவுஸ் பற்றின டீடெயில்ஸ் வந்து சேரும். ஹோப் இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களோட கனவு இல்லை ஆசை நம்ம சேனல் மூலமா நிறைவேறதுக்கு உங்களை வாழ்த்துறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனையும் அப்படியே கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ தட் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ எல்லாரையும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் பாய்.